வெல்கம் டு மை சேனல். பொடி இட்லி உப்புமா செய்யலாம். இட்லி எல்லாமே உதிர்த்து விட்டுக்கலாம். எல்லா இட்லியும் உதிர்த்து விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்துடலாம். தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டாச்சு. 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு 1/2 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் வெள்ளை உளுந்து 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு செவந்ததும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் 2 சேர்த்தலாம். கறிவேப்பிலை, வரமிளகாய் 2, வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. உதிர்த்து வச்சிருக்கிற இட்லியெல்லாம் சேர்த்துடலாம். நல்லா கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இட்லி பொடி 3 ஸ்பூன் சேர்த்துடலாம். இட்லி பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். பொடி இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.